பெஸ்ட் அலாரம் கிளாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்பெட் அலாரம் கிளாக் தான். இதில் என்னடா அவ்வளோ ஸ்பெஷாலிட்டி இருக்குது, இதுக்கு ஏன்டா அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. வாங்க இப்போ போகலாம். இந்த அலாரம் கிளாக்கு ஓப்பன் பண்ணுறப்ப என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு காமிக்கிறேன், பாருங்கள். இது ஒரு பஞ்சு மெத்தை போல் தான் இருக்கும். அதுக்குள்ளே ஒரு சிப்பில் ஒரு சின்ன ஸ்பீக்கர் இருக்கும். அந்த ஸ்பீக்கர் எடுத்து அதில் LED லைட்டு, அதான் டைம், நம்ம தேவையான டயத்தை நம்ம செட் பண்ணிக்கலாம். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்பீக்கர், அதுதான் வந்து நமக்கு காலையில் மோட்டிவேஷன் ப்ளஸ்ஸு நமக்கு இனிமையான சாங்ஸ் அதுதான் நமக்கு கொடுக்கும். நம்மளோட வாழ்க்கையில் நம்ம சீக்கிரமாக எந்திரிச்சு வெளியில் கிளம்பலான்னு பார்ப்போம். அதுக்காண்டி நம்ம மொபைல்லையோ அல்லது கிளாக்லேயோ ஒரு டயத்தை செட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி எந்திரிச்சு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருப்போம். ஆனால் நம்மளோட சோம்பேறித்தனம் என்ன ஆகும், அந்த செல்லில் உள்ள அலாரத்தை ஆஃப் பண்ணிவிட்டு கிளாக்கில் உள்ள அலாரத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நல்லா படுத்து தூங்குவோம். இடையில எந்திரிச்சு பார்த்தா தான் தெரியும் டைம் எங்கேயோ ஆகிருக்கும். திடீர்னு என்ன பண்ணுவோம், பல்லு விளக்கி டக்குன்னு கிளம்பி வண்டி பிடிச்சி போகிறான். ஆனால் இங்கே டிராஃபிக். அந்த சோம்பேறித்தனத்தை போக்குறதுக்காண்டி என்ன பண்ணியிருக்காங்கன்னா ராகில் அப்படின்ற கம்பெனி இந்த கார்பெட் அலாரம் கிளாக் அதை தயாரிச்சிருக்காங்க. கார்பெட் அலாரம் கிளாக் இதில் என்ன அவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற அலாரத்தெலாம் நம்ம ஆஃப் பண்ணிடுவோம், ஃபோனாக இருந்தாலும் சரி கிளாக்காக இருந்தாலும் சரி. ஆனால் இதில் ஆஃப் பண்ணணுன்றது நம்ம படுக்கையிலேருந்து எந்திரிச்சு இது மேலே நின்னால் மட்டும்தான் இது ஆஃப் ஆகும். எப்படின்னு கேட்குறீங்களா, நம்ம இதில் செட் பண்ணிக்கலாம். நம்மளோட பாதம் 2 பாதத்தையுமே இதில் எவ்வளோ நம்ம ப்ரெஷர் கொடுக்குறோமோ அந்த ப்ரெஷருக்கு இது சென்ஸ் ஆயிரும். சென்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம படுக்கையிலேருந்து ஒரு கால் எந்திரிச்சு ஆஃப் பண்ண நினச்சாலும் ஆஃப் ஆகாது. நம்ம தூக்கத்துலேருந்து எந்திரிச்சு 2 காலுமே இந்த பெட் மேலே வச்சா மட்டும்தான் சென்ஸ் ஆகி இது ஆஃப் ஆகும். இதில் என்னடா அப்படியே ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு 4 கேட்டகரியாக நம்ம பிரிப்போம். ABCD. ஏ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் கிளாக், அதாவது டைம், LEDயில் டிஸ்பிளே ஆகும். அதில் நமக்கு என்ன டைம் வேணுமோ அந்த டயத்தை நம்ம செட் பண்ணிக்கலாம். பின்றது ஒரு சின்ன ஸ்பீக்கர் இருக்கும், அதாவது 90 to 120 டெசிபலில் அந்த ஒரு சவுண்டு நமக்கு கேட்கும். அடுத்து சி அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம பாதம், நம்ம எந்திரிச்சு நின்று நம்ம பாதம் எவ்வளோ ப்ரெஷர் கொடுக்குதோ அந்த மெத்தை மேலே அதை அந்த மெத்தை வந்து சென்ஸ் பண்ணிடும். ஓகேங்களா, அதான் சி அந்த இடத்துல இருக்கிறது. டி பார்த்திங்கன்னா நமக்கு டெய்லியும் காலையில் ஒரு மோட்டிவேஷ்னல் குவாட்ஸ். இந்த கார்பெட் அலாரம் கிளாக்கில் ஒலிக்கிற ஓசை மற்றும் மோட்டிவேஷ்னல் குவாட்ஸ் உங்களுக்காண்டி. Ready to kick some ass? Come on, you can do it. Do it now and have a wonderful day. Hey, morning, champ. You go kick some ass today, all right? Come on. Visualize your success, then go do it. Rise and grind. Remember, the man who thinks he can and the man who thinks he can't are both right. Which one will you be? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.